ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எதுக்கு அண்ணா வீடியோ போடல, வீடியோ போட்டு ரொம்ப நாளாக ஆச்சுன்னு சொல்லிட்டு. எல்லோரும் என்ன கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. நான் ஃபுட்பால் வேர்ல்டு கப் பார்க்குறதுக்கு கத்தார் வரைக்கும் போயிட்டேன். நேற்று மார்னிங் தான் இந்தியாவுக்கே வந்தேன். இன்னும் சிலர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, விளாம்பழம் ரிவ்யூ போடுங்க அண்ணா, ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்கணுன்னு சொல்லிட்டு. சரி, இந்தியா வந்ததும் ஃபஸ்ட் டைம் விளாம்பழம் ரிவ்யூ போடலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இங்கே 2 ஏக்கரில் தோப்பே இருக்குது, விளாமர தோப்பு. அதில் தனியாக ஒரு விளாமரம் இருக்குது. அதில் போயிட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் எடுத்து போடுறேன். வாங்க போயிட்டு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விளாமரம். நான் ஆல்ரெடி காயை அடிச்சிட்டேன். அடிச்சது இங்கே தான் தொத்திட்டு இருக்கு. இதை பாருங்கள், இங்கே வந்து தொத்திட்டு இருக்கு. இன்னொன்று இங்கே தான் விழுந்துச்சு. இதை பாருங்க. ஓ, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய முள். குத்துச்சுன்னா தையல் தான் போடணும். இப்போ மேலே காட்டுற மேலே பாருங்கள். இதை பாருங்கள். தெளிவாக தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடித்து எடுத்த பழம் ஃபுல்லாக இதில் ஃபுல்லாகவே பழமாக தான் காய்க்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பறிச்சுது. இதை எப்படி உடச்சி சாப்பிட போகிறேன்னு பாருங்கள். இதோட டேஸ்ட்டை நான் ரிவ்யூ பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு என்கிட்டயே மொத்த டெலிவரியும் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். பாருங்கள், பெருசு பழுத்து. இப்போ நம்ம உடைக்க போகிறோம். பாருங்கள், உடைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கலரே இதே தான், பழுத்தா இந்த மாதிரி தான் இருக்கும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடைச்சி எடுத்த விளாம்பழத்தை கையில் எடுத்தாச்சு. இதோட டேஸ்ட் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வாங்க. டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கே முக்கணின்னு சொல்லுவாங்கள்ல, மா பலா வாழை, அதை விட இது செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. இதை அடிச்சுக்க வேறு பழமே இல்லைன்னு தான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த பழத்தை நீங்கள் லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சு சாப்பிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதோட மருத்துவ குணம் அதிகம். இது இதய அறுவை சிகிச்சைக்கு நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தாலும் இதய அறுவை சிகிச்சை நடக்கவே நடக்காது. கிட்னி ஃபெயிலியர் நடக்காது. நுரையீரல் பாதிக்காது. வேறு அதிகமான நோய்க்கு இது ஒரே மருந்தாக தீர்வாக சொல்கிறாங்க. டாக்டரே சொன்னாங்க எனக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது தமிழ்நாட்டில் இந்த பழம் கிடைக்கவே இல்லை. எங்கள் ஊரில் அதிசயமாக 2 ஏக்கரில் போட்டு வச்சுருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஏற்றுமதி இங்கேருந்து தான் பண்ணுறோம், எங்கள் ஊர்லேருந்து தான் பண்ணுறோம். இப்போது நீங்கள் வெளியே போயிட்டு கடையில் வாங்கினீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 2000லேருந்து 2500 வரைக்கும் இருக்குது, 1 கிலோ மட்டும். ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா மட்டும் 1 கிலோ நான் 100 ரூபாய்க்கு கண்டிப்பாக என் சப்ஸ்கிரைபருக்கு நான் கொடுப்பேன். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத நான் படித்து பார்த்துட்டு எல்லாருக்கும் 1 கிலோ நான் கண்டிப்பாக அனுப்புவேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ்.